வணக்கம் நம்பளே, இனி நம்ம ஸ்கோடா குஷாக் ஸ்போர்ட்லைன் இந்த காரை பற்றி தான் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த காரை ப்ரொமோட் பண்ணது சென்னை டு பெங்களூர் ஹைவேல இருக்க நியர்பை பெருமைய பிளேஸில் இருக்க குருதேவ் மோட்டார்ஸ் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கோடா குஷாக் ஸ்போர்ட்லைன் இந்த காரோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. ஸ்கோடா குஷாக் இந்த கார் பற்றி நம்ம கூட கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ண மனோஜ் சார் இப்போ நம்ம கூட இருக்கார். கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்கோடா 24 அந்த ஸ்கோடா குஷாக் பார்த்தவங்களுக்கு ஸ்போர்ட் லைனில் கொண்டு வந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்கோடா குஷாக் கொண்டு வந்தாங்க 24. இந்த ஸ்போர்ட் லைனில் என்னென்ன மாற்றம் கொண்டு வந்துருக்காங்க? இப்போ ஃபஸ்ட்டு வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். குருதேவ் மோட்டார்ஸ் ஸ்கோடா கார் கம்பெனி உங்களை அன்புடன் இருக்கிறது. என்னுடைய பெயர் மனோஜ்குமார். இப்போது நம்ம வண்டிக்குள்ளே விரிவாக்கமாக என்னென்ன வண்டியில் ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி குஷாக்கோட இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிங் ஒரு ராஜ கம்பீரமான தோற்றம் வண்டி. ராஜான்கிட்ட என்ன இருக்கும், ராஜா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரம், அந்த இது பார்த்திங்கன்னா அதோட ஸ்டைல், அது எல்லாமே வந்து குஷாக்கில் வந்து நாங்கள் மாடர்னாக கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக எங்கள் கம்பெனியை பற்றி பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். எங்களுக்கு அவ்வளோ வாவ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு சிம்பிளாக இந்த லோகோலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு இந்த லோகோ பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளுக்கு ஒரு மீனிங் இருக்குது, இந்த ஃபெதருக்கு ஒரு மீனிங் இருக்குது, இந்த சென்டர் பிஞ்ச் ஹோலுக்கு ஒரு இது இருக்குது, இந்த ஹேரோக்கு எல்லாமே ஒரு இதுக்கு ஒரு ஸ்டோரிஸ் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சர்க்கிளோட வந்து பார்த்திங்கன்னா குளோபல் ப்ரெசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு பார்த்திங்கன்னா சேம் மாடல் சேம் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா இது கண்ட்ரீஸும் லான்ச் பண்ணுவாங்க. இதுதான் அந்த சர்க்கிளோட ப்ரெசன்ஸ். ஆமாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஹேரோ மார்க் இல்லைங்களா, இது வந்து மூவிங் ஃபார்வேர்ட் அப்படின்ற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷார்ப்பான உங்களுக்கு அந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிள்குள்ளே இருக்கிற அந்த க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. இப்போ எங்கள் வண்டியிலேருந்து வர அந்த ஸ்மோக்னால் பார்த்திங்கன்னா என்விரான்மெண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதனால் பார்த்தா என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோடாவோட பெஞ்ச் மார்க்ஸே பார்த்திங்கன்னா இந்த 4 கேரஸ்டிக் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேரஸ்டிக் லைன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஈவனாக 360 டிகிரி ஈவனாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே சேம் ஈவனாக இருக்கும். இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேரோ ஷேப் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளோட ப்ரெசன்ஸ் ரோட் ப்ரெசன்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா வெஹிக்கிளோட ப்ரெசன்ஸ் அப்படியே ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டெபிலிட்டியாக வந்து மூவ் ஆன் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த ஸ்கோடா குஷாக் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் லைன்ன்றது பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் குஷாக்னா ஆல்வேஸ் ஸ்பெஷல் தான். இந்த ஸ்போர்ட்ஸ் லைன்ற வெஹிக்கிளில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லுக் அது ஃபீல் ஆகணும் இல்லைங்களா. இப்போ நார்மல் காருக்கும் இந்த காருக்கும் ஸ்போர்ட்ஸ் லுக் எப்படி ஃபீல் ஆகணும்னா ஸ்போர்ட்ஸ்னால் என்னென்னா தனித்துவமாக ஒரு இதுவே மற்ற வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் எடுத்து காட்டுறது தான் வந்து ஸ்போர்ட்ஸ் லைன்ற ஒரு நேம். இதில் ஸ்போர்ட்ஸ் லைனில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லுக் லைக் எக்ஸாம்பிள் இந்த கிரில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் குஷாக் எடிஷனில் வந்து பார்த்திங்கன்னா க்ரோம் ட்ரிமில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஸ்மோக்ஸில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்டி லுக்கான ஃபீல் கிடைக்கும். அடுத்த இது பார்த்திங்கன்னா இந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்மோக்ஸ் அப்படி சொல்லுவாங்க. நார்மல் இதில் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் ஸ்மோக்ஸோட இந்த கிறிஸ்டலின் எல்இடி ஹெட்லாம்ப் கொடுத்துருக்குது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நைட் விஷன் ஜஸ்ட் நம்ம ப்ரொஜெக்ஷன் ஆன் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ப்ரொஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வர அந்த எல்இடி விஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விசிபிலிட்டியாக கிளியராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த கார்னரிங் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் அந்த ஸ்டேர் வந்து டேன் ஓவர் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபாக் லேம்ப்ஸ் வந்து இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு அந்த சைடு இருக்கிறது கட் ஆஃப் ஆகிட்டு இந்த இது வந்து ஹெட்லாம்ப் வந்து ஆன் ஆகும். இது நேமே பார்த்திங்கன்னா ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்னிங். இந்த ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்னிங்கான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வெஹிக்கிள் ஆன் பண்ணால் அந்த ரோட் ப்ரெசன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு லைட் வந்து விசிபிள் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோடோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹெட்லாம்போட ப்ரெசன்ஸ் வந்து இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஜேர்னி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஹெட்லாம்போட ஃபோக்கஸிங் வந்து கம்பேரிங் டு அதர்ஸ் இட்ஸ் ஃபீல் பெட்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ். இப்போ நார்மல் அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு இந்த அலாய்ஸ் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் அந்த ஸ்டீல் பேஸ்டில் இருக்கும். இது வந்து பிளாக் ஸ்மோக்கியாக இருக்கும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி திங் இது வந்து காமனாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக வந்து ஸ்போர்ட் லுக்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைட் மிரர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல இருக்கும். நார்மல் எடிஷனில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்கும். இந்த பிளாக் ஸ்மோக்ஸ் ஒரு ஃபீல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டோர் ஸ்ட்ரிப் கார்ட் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா ஜஸ்ட் டோர் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்டியாக இருந்தாலும் சைடு வந்து ப்ரொடெக்ஷன் ஆகும். நெக்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டோர்ஸ் வந்து நெக்ஸ்ட் இதில் வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும். அடுத்த இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே வாங்க உள்ளே போகலாம். இப்போ நார்மல் இந்த ஸ்போர்ட்ஸ்ன்னு கேட்குறீங்களா, ஸ்போர்ட்ஸ் என்னென்னா ஸ்பெஷல் அடிஷன் ஆட் ஆன் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆக்சிலரேஷன் பெடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ளச் பெடல், அப்புறம் பிரேக் பெடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குரோம் ட்ரிம் பேஸ்டில் இருக்கும். அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டி ஃபீலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது. இந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 inches ஆண்ட்ராய்டு ஆட்டோ வித் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலும் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ சிஸ்டம் கொடுக்குறாங்க. நம்ம வண்டியில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலட் மோட் அண்டு கூகுள் சர்ச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு 2 மோடு இருக்கும். இது ஸ்பெஷல். எல்லாத்துலேயும் ஆண்ட்ராய்டு கொடுக்குறாங்க. உங்கள் வண்டியில் என்ன ஸ்பெஷல் இருக்குது? எங்கள் வண்டியில் ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கோ போகும்போது பார்த்தீங்கன்னா யாருனா செக்யூரிட்டி கார்ட்ஸ் இல்லை வேறு யாருனா வந்து டிரைவர்ஸ் என்ன நம்ம வண்டியை வாங்கிட்டு அங்கே போயிட்டு பார்க்கிங்கில் நிப்பாட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து அன்வான்டாக ரியர் டோர்ஸோ ஃப்ரண்ட் பானட்டோ ரியர் பூட்டோ ஏதாவது ஓப்பன் ஆயிருந்தா இட் வில் பி ரெக்கார்டட் ஆன் சிஸ்டம். அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ப்ளே ஆப்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்கோடாவோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ப்ளே ஆப்ஸ் கொடுத்துருங்க. அந்த ப்ளே ஆப்ஸ்குள்ளே நம்ம வந்து உங்களோட மெயில் ஐடி, உங்களோட கான்டாக்ட்ஸ் நம்பர் எல்லாமே போட்டு உங்களுக்கு நீங்கள் இதில் அட்டாச் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பிபிசி நியூஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபை, கானா, சைகிக், இது ஆப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வந்து ஃப்ரீயாக நாங்கள் வந்து ஸ்கோடா கொடுக்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் தான் கொடுக்குறோம். இதுதான் ப்ரூவன். இதுதான் இது இந்த வண்டியோட ஸ்பெஷல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே உங்களுக்கு அந்த ரியர் பொசிஷன் வந்துடலாம். இப்போ ரியர் பொசிஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷார்க் ஃபின் ஆண்டனான்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷாகவும் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உள்ள ரேடியோ மேப்பிங்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக அசஸ் ஆகும். உங்களுக்கு ப்ரோக்ராமிங்க்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரியர் அது ஃபஸ்ட்டு இது சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அந்த இது தான் கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோம் ட்ரிம் பிரேஸ்டு எல்லாமே வந்து பிராக் ட்ரிம்ஸில் வரும். இந்த குஷாக்கு, இந்த வேர்டிங்ஸு, இந்த ஸ்ட்ரிப்ஸ் லைன்ஸு, டிஎஸ்ஐன்ற ஒரு இது ஆப்ஷன்ஸ் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பூட் ட்ரங்க் கெப்பாசிட்டி இது பார்த்தீங்கன்னா 385 லிட்டர்ஸ் உள்ளது. இது லாங் ஜர்னி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோட் கேரிங் கெப்பாசிட்டிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வச்சுக்கலாம். 2 சூட் கேஸு, 2 பேக்ஸ் வச்சுக்கலாம். இல்லை 2 மெம்பர்ஸ் வந்து இப்போது வந்து அடிஷ்னல் நியூவாக வீட்டில் வந்து 2 சைல்ட்ஸ் இருக்காங்க, 2 அடல்ட் ட்ரிவன் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சீட்ஸ் வந்து ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டபுள் பண்ணும்போது என்ன உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ளோர் மேட்ஸ் ஒரு கட் மேட் இது மாதிரி ஒரு மேட் மாதிரி போட்டுட்டோன்னா சைல்ட்ஸ் வந்து இதிலே படுத்துக்கலாம். லக்கேஜ் கேரிங் கெப்பாசிட்டி இதிலே அடங்கும். இது ஒரு அட்வான்டேஜான ஃபியூச்சர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாப் ரூஃப். இப்போ நார்மல் இல்லாதது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாப் ரூஃப் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நார்மல் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த குரோம் ட்ரிம் பேஸ்டில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக்ல இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக் எடிஷனுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க அந்த ஸ்போர்ட்ஸ் லைன் வண்டியில். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் நம்ம வண்டியில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஆர்க் வெல்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர் ஆஃப் இதில் வந்து அதர் பிராண்ட்ஸில் இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயரில் ப்ரொடெக்ஷன் ஆகிருக்கும். இதில் வந்து அந்த பீடிங்ஸ் மாதிரி அந்த இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரே மெட்டலில் மேனுஃபேக்சரிங். அதனால் பார்த்தீங்கன்னா இது வண்டி வந்து ஒரு ரோல் ஓவர் ஆகும்போதோ ஒரு இம்பேக்ட் ஆகும்போதோ பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ப்ரோக்கன் ஆகாது, ஸ்டெப் பை ஸ்டெப் க்ரஷ் ஆகும். இது வந்து நம்மள அடிஷ்னலோட நம்ம ஸ்கோடாவோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். என்ஜினோட கம்பார்ட்மெண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ஜினோட கம்பார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கோடா வந்து ப்ரொவைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டர்போ என்ஜின் வந்து நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ஜின்லேயே வந்து 2 டைப் ஆஃப் என்ஜினில் கொடுக்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் என்ஜின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 1.5 என்ஜின். இந்த 1 லிட்டரில் பார்த்தீங்கன்னா டர்போ என்ஜின் கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 1400 சிசியில் என்ன பவர் அண்ட் பிக்கப் கிடைக்குதோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 லிட்டர்லேயே கிடச்சிருது. இது அவுட்புட் பிஹெச்பி பார்த்தீங்கன்னா 115 பிஹெச்பின்னு சொல்லும். இந்த 115 பிஹெச்பி வந்து 1 லிட்டர்லேயே கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் பவர்ஃபுல்லாக இருக்கும். என்ஜினோட இது பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த NVH நாய்ஸ் வைப்ரேஷன் ஹார்ஸ்னஸ் எல்லாமே நம்ம வண்டியில் அரெஸ்ட் ஆகும். ப்ளஸ் வந்து ஃபியூல் எக்கனாமிக் ரொம்ப பெட்டராக இருக்கும். இதிலே இன்னொரு இன்ஜின் என்னென்னு பார்க்க போனீங்கன்னா 1.5 இன்ஜின் சொல்லிட்டு வர்றதுங்க. இந்த 1.5 இன்ஜினில் என்னென்னு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் என்ஜின் வந்து 3 சிலிண்டரில் வரும், 1.5 சிலிண்டர் வந்து 4 என்ஜினில் வரும். அந்த 4 என்ஜினுக்கான ஒரு என்னென்னு பார்த்தீங்கன்னா ACT சொல்லுவாங்க, ஆக்டிவ் சிலிண்டர் டெக்னாலஜி. அந்த ஆக்டிவ் சிலிண்டர் டெக்னாலஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா நோ அதர் கார்ஸ் கேன் கிவன். எங்கள் வண்டியில் மட்டும் அது வந்து அந்த ஆக்டிவ் சிலிண்டர் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அதை சொல்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். அந்த ஆக்டிவ் சிலிண்டரோட டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை சிட்டி உள்ள ஓட்டும் போதும் அவுட்டரில் ஓட்டும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த 2 சிலிண்டர் வந்து கட் ஆஃப் ஆகி அனதர் 2 சிலிண்டர் ரன் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து பெட்டர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா என்ஜின் வந்து மோர் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு அதை ட்ரிவன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த 1.5 இன்ஜினோட ஸ்பெஷாலிட்டி வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஃபீல் பண்ணலாம். ஆரம்ப விலை பார்த்தீங்கன்னா 10,89,000 ஆரம்பிக்குது 1 லிட்டர் என்ஜின். இது டாப் எண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 17,59,000 ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரோட காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் காம்படிட்டரை கம்பேர் பண்ணும்போது சேம் காஸ்ட்டு. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அதர் என்ன இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்களோ அதே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டோ, ஹோண்டா, மாருதி அதில் என்ன நம்ம சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த சர்வீஸ்க்கான இது தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டியிலும் கொடுக்குறோம். ஸ்போர்ட்ஸ் லைன் வெஹிக்கிளில் வந்து இவ்வளோ நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வெஹிக்கிளோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணணுன்னா ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு கால் பண்ணாலோ இல்லை நியரஸ்ட் ஷோரூம் வந்தாலோ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிள் இருக்குது. இதோட இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவேல பெருமைன்ற ஒரு ஏரியாவில் லொக்கேஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.